மண் கடாய், கடலெண்ணெய், வரமிளகாய், வெந்தயம், சீரகம், கரிஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். மசாலா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்ல எண்ணெயில் வதக்குன்னு வதக்குறோம். கதக்கலமாக அரைச்ச மூலிகை செடிகள் எண்ணெயில் வதக்கி கதக்கலமாக அரைச்ச தக்காளி, மஞ்சள் தூள், புளியம்பழச்சாறு, புளிச்சாறை அது சேர்த்து நல்லா அப்படியே முறை கூட்டி மூலிகை ரசம் அப்படி நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க. அடாடாடாடா, உப்பு போடாமே நல்லா வாசம் வருது. அப்போ உப்பு போட்டால் எப்படி வாசம் வரும்? பெருங்காயத்தூள், பெருங்காயத்தை நல்லா அப்படியே கிண்டு நல்லா கிண்டி விட்டு உப்பு, கொத்தமல்லி தழை. நமது வில்லேஜ் ஹெல்த் சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் சேனல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.